வெல்கம் டு ஸ்பைசி பாக்ஸ் தமிழ். இந்த வீடியோவில் அப்பக்கோவத்தலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தலை சளி பிரச்சனை இருக்கிறவங்களும் உடம்பு வலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நல்ல நிவாரணியாக பயன்படுது. கோவத்தலை வேறு, அப்பக்கோவத்தலை வேறு. நார்மலான கோவச்செடி பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். ஆனால் அப்பக்கோவத்தலையை ஒரு சில இடங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும். சில பேர் இதை வீட்டிலையே வளர்த்துட்டு வராங்க. இந்த இலையிலிருந்து வர சாறை எடுத்து பாலில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது சளிக்கும் கேட்கும், நல்லா பசி எடுக்கும். ரசம் வைக்கிறதுக்காக நம்ம பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் அரைக்கும்போது இந்த இலையும் வச்சு அரைச்சி ரசம் வைக்கலாம், சளி கேட்கும். இப்போது இந்த சட்னி செய்கிறதுக்காக ஒரு வானிலையில் எண்ணெய் விட்டு அதில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக ப்ரௌன் கலர் வந்ததும் சின்ன வெங்காயம் 10, வரமிளகாய், கருவேப்பிலை, 5-6 பல்லு பூண்டு சேர்த்து வணக்கிக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி, சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கினதும் அலசி வச்சுருக்கிற அப்பக்கோவை இலையை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு அப்பக்கோவை இலையை சேர்த்துக்கலாம். வணங்கினா ரொம்ப சுருங்கி கொஞ்சமாக தான் இருக்கும். அப்பக்கோவை இலை நல்லா சுருங்கி வணங்கி வந்ததும் அதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதில் கொஞ்சமாக புளியும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அப்பக்கோவை இலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். இந்த இலை உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.